மன்னிப்பு ஒருபோதும் அர்த்தமல்ல. நீ கடன் வாங்கி உடைத்த இதயம் vs நீ அணிந்திருந்த அனைத்து பொய்களும். ஒரு கடியுடன் கூடிய இனிப்பு கோடை காட்டில் சர்க்கரை போல நீ வந்தாய். மென்மையான வார்த்தைகளும் மெழுகுவர்த்தி வெளிச்சமும் எளிமை. ஆனால் ஒவ்வொரு டெண்டர் கோட்டின் கீழும் மறைக்கப்பட்டுள்ளது காதல் வேடத்தில் விஷம் காய்ச்சப்பட்டது. நீ என்னை மெதுவாக ஒரு கத்தியால் முத்தமிட்டாய். இனிமை கொடுக்கு காட்டிக் கொடுக்கும் வரை. நீ என்னை நேசித்தாய். பிறகு என்னை இரத்தம் சிந்த விட்டுவிட்டாய். நீங்கள் காதலை தடித்த பிரகாசமான கோடுகளில் எழுதினீர்கள். பின்னர் வாக்கியத்தின் நடுவில் மறைந்து விட்டது. என் விலா எலும்புகளில் உன் பெயரை செதுக்கி விட்டு. நீ சுத்தமாக நடந்து சென்றாய். நான் நினைவுகளை இரத்தம் சிந்தும்போது தரையில் நாங்கள் ஒரு முறை நடனமாட்டினோம். உன்னில் பாதி என்னுடையதாக இருந்ததில்லை. நான் உன் கையைப் பிடித்தேன். ஆனால் உங்கள் இதயம் அல்ல. உன் கண்கள் அலைந்தன. நீ என்னை முத்தமிட்ட போதும் கூட. நான் சந்திரனிடம் முழுமையை வேண்டிக் கொண்டேன். ஆனால் நீங்கள் நிழல்களை மட்டுமே வழங்கினீர்கள். உன் கண்களில் நிழல் ஒவ்வொரு நாளும் உன் பார்வை குளிர்ந்தது. நான் பார்க்காதது போல் நடித்தேன். உன் பார்வைக்குப் பின்னால் இருக்கும் பெயரிட முடியாத அளவுக்கு இருண்ட ரகசியம். காதல் வெற்றுத்தனமாக மாறியது உன் கண்களின் நிழலில். ஒரு காலத்தில் எங்களுடையது. இப்போது அவளுடையது. அந்த சிரிப்பு ஒரு காலத்தில் என்னுடையது. அந்த பார்வையும் அப்படித்தான் இருந்தது. இப்போது அவள் புன்னகையை அணிந்திருக்கிறாள். நீங்க ஒரு தடவை எனக்காக காப்பாத்திட்டீங்க. நான் எதிரொலிகளுடன் அமர்ந்திருக்கிறேன். என்னுடைய சொந்த அழிப்புக்கு ஒரு சாட்சி. அரவணைப்பு உண்மையானதல்ல. உன் தொடுதலை உண்மை என்று தவறாக புரிந்து கொண்டேன். அமைதிக்கான உன் மௌனம். ஆனால் நீ பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் உறைபனி உடைய நின்றிருந்தார். உன் அரவணைப்பை நான் தாங்கினேன். ஆனால் அது உண்மையில் அங்கு இருந்ததில்லை. விட்டுக் கொடுக்கும்போது நீ என் கையைப் பிடித்தாய். நாங்கள் ஒன்றாக நின்றோம். ஆனால் நீ ஏற்கனவே போய்விட்டாய். உன் பிடி கதைகளைச் சொன்னது உன் உதடுகள் சொல்லவில்லை. நீ நழுவுவதை நான் கவனிக்கவில்லை. நான் விழும் வரை. பொய்கள் திருப்பி காதலிக்காது. நீங்கள் புனைகதைகளிலிருந்து காதலை உருவாக்கினீர்கள். வார்த்தைக்கு வார்த்தை கட்டமைத்தார். ஆனால் பொய்கள் இதயமற்ற கட்டிடக் கலைஞர்கள். நான் ஒரு அட்டைகளின் வீட்டில் வசித்து வந்தேன். நீங்கள் அதை பக்தி என்று அழைத்தீர்கள். ஆனால் நான் தனியாக காதலித்தேன். காதல் போல தோற்றமளிக்கும் துரோகம். உன் முத்தம் சரியான அயலிடமாக இருந்தது. உன் சிரிப்பு குற்றம் நடந்த இடத்தைப் போல. நான் அதை பேரார்வம் என்று அழைத்தேன். ஆனால் அது வெறும் பாசாங்குதான். நீ என் முதுகில் குத்தவில்லை. நீ என்னை அருகில் பிடித்துக்கொண்டு எனக்கு இரத்தம் வருவதைப் பார்த்தாய். நீங்கள் ஒருபோதும் நினைக்காத வாக்குறுதி. நீ என்றென்றும் ஒரு பாடல் போல சொன்னாய். ஆனால் காலையில் உன் சுருதி மாறியது. நீங்கள் ஒரு உடையைப் போல அர்ப்பணிப்பை அணிந்திருந்தீர்கள். மேலும் என்னை திரைச்சீலை வீழ்ச்சிக்கு அடியில் விட்டுச் சென்றது. அந்த வாக்குறுதி இன்னும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அது உங்கள் இதயத்தில் ஒருபோதும் வாழவில்லை. நீ என் விஷம். நான் உன்னை ஒரு மருந்தாகக் குடித்தேன். அன்பினால் என்னை குணப்படுத்த முடியும் என்று நம்புவது. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் லேசாக ஒட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு முத்தமும் மெதுவாக விரிகிறது. இப்போது நான் உன்னை என் நரம்புகளில் சுமக்கிறேன். காதல் போல அல்ல. ஆனால் வலி போல. காதலின் கசப்பான பின் சுவை முதலில். நீ வசந்த காலத்தை ருசித்தாய். மென்மையான மழையும் கிசுகிசுக்கப்பட்ட அரவணைப்பும். ஆனால் காலம் கசப்பை உண்டாக்கியது. நாம் ஒரு காலத்தில் சிரித்த இடங்களில். இப்போது ஒவ்வொரு நினைவும் பின்னோக்கிச் செல்கிறது. இனிமை கசப்பாக மாறும். என் கரங்களில் ஒரு அந்நியன். உங்கள் உடல் பரிச்சயமானது. ஆனால் உங்கள் ஆன்மா அலைந்து திரிந்தது. நீ எப்போதும் போல என்னைத் தாங்கிப் பிடித்தாய். ஆனால் எனக்குள் உன்னைப் பற்றிய எந்த உணர்வும் இல்லை. ஒரு அந்நியன் உன் தோலை அணிந்தான். போனதை நான் பற்றிக்கொண்டிருக்கும் போது. விசுவாசமற்ற எதிரொலிகள். எங்கள் வீடு இன்னும் உங்கள் பெயரை எதிரொலிக்கிறது. ஆனால் இப்போது அது அந்நியமாக உணர்கிறது. அறைகள் முழுவதும் சிரிப்பு சத்தம். ஒருமுறை நம்பிக்கையால் நிரப்பப்பட்டது. நீ ஒரு பேயை விட்டுச் சென்றாய். அது ஒவ்வொரு ஒலியிலும் இருக்கிறது. உயர் வரையறையில் மனவேதனை. நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். உன் புன்னகையில் மாற்றம். நீங்கள் மறைக்காத உரை. நீ என்னை அணுகுவதை நிறுத்திய விதம். வலி இதற்கு முன்பு இவ்வளவு தெளிவாக இருந்ததில்லை. மனவேதனை. சட்டத்திற்கு சட்டமாக கொடூரம். நம்மைச் சிதறடித்த கிசுகிசு. அது ஒரு அலறல் அல்ல. ஒரு கிசுகிசுப்பு மட்டும். மிகவும் மென்மையான ஒரு உண்மை. அது உலகைப் பிளந்தது. நீ அவள் பெயரை காற்றைப் போல சொன்னாய். அதில் எங்கள் முடிவு கேட்டது. நான் மன்னித்தேன். நீங்கள் மீண்டும் சொன்னீர்கள். நான் அருள் செய்தேன் புயலுக்கு இதழ்கள் போல.
நீ என் மன்னிப்பை எடுத்துக் கொண்டாய். மேலும் அதை ஒரு சுழற்சியாக மாற்றினார். நான் ஒரு கதவரை ஆனேன் அன்பின் பெயரால். நீங்கள் அன்பை மட்டுமே பயிற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். நீங்கள் உங்கள் வரிகளை ஒத்திகை பார்த்தீர்கள். என் இதய மேடையில் ஒவ்வொரு தோற்றத்தையும் முழுமையாக்கியது, ஒவ்வொரு வார்த்தையும். ஆனால் நான் ஒருபோதும் உன்னுடைய இறுதிச் செயலாக இருக்கவில்லை, உங்க வார்ம் அப் மட்டும்தான். உங்கள் பிரியாவிடையின் குளிர் தீ இல்லை, சண்டை இல்லை, இல்லாததை விட குளிரான ஒரு அமைதி. நீ திரும்பிப் பார்க்காமல் போய்விட்டாய், அந்த மௌனம் எல்லாவற்றையும் சொல்லிற்று. குளிர்காலம் கூட பொறாமைப்பட்டது நீ விட்டுச் சென்ற குளிர்ச்சி. விசுவாசம் எதையும் குறிக்காதபோது புயல்கள் வீசியபோது நான் தங்கினேன், குழப்பத்தின் வழியாக உங்களைத் தேர்ந்தெடுத்தேன். ஆனால் உன் முறை வந்தபோது, நீ மறைந்து விட்டாய். விசுவாசம் என் மொழியாக இருந்தது, ஆனால் உன்னுடையது துரோகம். இனிமையான வஞ்சகம் உன் நாவிலிருந்து தேன் சொட்டியது, ஆனால் மெதுவாக எனக்கு விஷம் ஊட்டினாள். நான் இனிப்பை ருசித்தேன், குருடனே, உண்மை என் உதடுகளில் உறையும் வரை. இப்போது எனக்குத் தெரியும், எல்லா சர்க்கரையும் குணமாகாது. சில ஆன்மாவைக் கெடுக்கின்றன. நீங்கள் எப்போதும் ஒரு நகைச்சுவையைப் போல விளையாட்டினீர்கள். நீ ஒரு புன்னகையுடன், எப்போதும், என்று சொன்னாய், வார்த்தைக்கு எடை இல்லாதது போல. நான் அதை என் எலும்புகளில் செதுக்கினேன், நீ அதை மணலில் எழுதினாய். இப்போது அந்த பஞ்ச் லைன் என் மனவேதனை, நீங்கள் ஒரு புதியவருடன் சிரிக்கிறீர்கள். என் நம்பிக்கை, உங்கள் விளையாட்டு மைதானம் நான் உனக்காக ஒரு சரணாலயத்தைக் கட்டினேன், பாதுகாப்பானது மற்றும் புனிதமானது. நீங்கள் அதை ஒரு விளையாட்டாக மாற்றினீர்கள், ஒளிந்து ஏமாற்று, தேடி ஓடிவிடு. இப்போது சுவர்கள் துரோகத்தால் எதிரொலிக்கின்றன, நான் மிகவும் சுதந்திரமாக நேசித்த முட்டாள். நீங்கள் அணிந்திருந்த அனைத்து பொய்களும் நீங்கள் நேர்மையை நன்றாக உடை அணிந்திருக்கிறீர்கள், வடிவமைக்கப்பட்ட உண்மைகள் மற்றும் வடிவமைக்கப்பட்ட பராமரிப்பு. ஆனால் ஒவ்வொரு புன்னகையும், ஒவ்வொரு, நான் உன்னை நேசிக்கிறேன், ஏமாற்றத்தில் தைக்கப்பட்டது. இப்போது நான் கடந்த காலத்தை அவிழ்த்து விட்டுகிறேன். மேலும் முகமூடிகளை மட்டும் கண்டுபிடி. நீ என்னை ஒரு பேயை காதலித்து விட்டுச் சென்றாய் நீ இங்கே உடலுடன் இருந்தாய், ஆனால் உங்கள் இதயம் நீண்ட காலமாகவே போய்விட்டது. வேறெங்கும் கிசுகிசுத்த உதடுகளை நான் முத்தமிட்டேன், கைகளைப் பிடித்துக் கொண்டு ஏற்கனவே விட்டுவிட்டேன். நீ என் படுக்கையை பேய் பிடித்தாய். நீ அதை விட்டுப் போறதுக்கு முன்னாடி. உங்கள் புன்னகையின் மறுபக்கம் உன் சிரிப்பில் அரவணைப்பு இருந்தது, ஆனால் அதன் பின்னால், அமைதியாக ஒரு புயல் வீசுகிறது. நான் கருணையைப் பார்த்தேன், கணக்கீட்டை அல்ல. இப்போது புன்னகைகள் துண்டிக்கப்படலாம் என்று எனக்குத் தெரியும், உன்னுடையது என்னை அகலமாக செதுக்கியது. நீங்கள் இருவருக்கு, நீ மட்டும், என்று சொன்னீர்கள் நான் உன்னுடைய ஒரே ஒருவன் அல்ல, உங்க கதைகளில் ஒரே ஒரு கதை. நீங்கள் ஸ்டீரியோவில் பக்தியைப் பேசினீர்கள், இரண்டு இதயங்களுக்கு இடையில் பிளவு. இப்போது பொய்களின் எதிரொலியைக் கேட்கிறேன். ஒவ்வொரு கிசுகிசுப்பிலும், நான் உன்னை காதலிக்கிறேன். சத்தியத்தால் அழிக்கப்பட்டது நான் நேர்மைக்காக மன்றாடினேன், அது என்னை உடைக்கும் என்று எனக்குத் தெரியாது. ஆனால் ரகசியங்கள் மெதுவாக அழுகும், உண்மை முற்றிலும் தகர்க்கப்படுகிறது. பொய்களால் நீ என்னை அழிக்கவில்லை, நீ நின்றபோது என்னை நாசமாக்கிவிட்டாய். நம்பிக்கையற்ற மற்றும் பழக்கமான உன் தொடுதலை நான் அறிந்தேன், ஆனால் அது என்னுடையது மட்டும் இல்லை. அவளுடைய வாசனை நீட்டித்தது, எங்கள் என்றென்றும் மடிப்புகளில். நீ வீடும் துரோகமும் ஆனாய், என்னால் மன்னிக்க முடியாத ஒரு ஆறுதல். நான் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காதல் நான் உன்னை வேதத்தைப் போல மனப்பாடம் செய்தேன், உன் ஒவ்வொரு பார்வையையும் வணங்கினேன். ஆனால் உன்னை நேசிப்பது ஒரு பாடம். என்னை எப்படி இழப்பது என்பதில். இப்போது நான் என் இதயத்தின் மொழியை மீண்டும் எழுதுகிறேன், ஓரங்களில் நீங்கள் இல்லாமல். துரோகம் மற்றும் மனவேதனை பற்றிய உங்கள் புதிய கடுமையான தலைப்புகளால் ஈர்க்கப்பட்ட கவிதைகள் இங்கே. மன்னிப்பு ஒருபோதும் அர்த்தமல்ல. நீங்க வழக்கம் போல மன்னிப்பு கேட்டீங்க, குணப்படுத்துதல் அல்ல. உன் வார்த்தைகள் பொய்த்துப் போயின, எந்த நோக்கமும் இல்லாமல் எதிரொலிக்கிறது. உண்மை இல்லாத மன்னிப்பு இன்னொரு பொய்யா. மென்மையான டோன்களில் மூடப்பட்டிருக்கும். கத்தியுடன் கூடிய நினைவுகள் நான் தங்கம் என்று நினைத்த நாட்களில் நாங்கள் நடனமாடினோம், ஆனால் ஒவ்வொரு சிரிப்புக்குப் பின்னாலும், ஒரு கத்தி காத்திருந்தது. இப்போது ஒவ்வொரு நினைவும் குறைகிறது, ஒரு அமைதியான இரத்தப்போக்கு கடந்த காலத்திலிருந்து நான் ஒரு காலத்தில் நெருக்கமாக ஈர்த்தேன். உங்கள் தொடுதல் ஒரு பொறியாக இருந்தது நீங்கள் என்னை ஒரு மீட்பரைப் போல வைத்திருந்தீர்கள், ஆனால் நீங்கள் சேமிக்கவில்லை, நீங்க செட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆறுதலை கவனிப்பு என்று தவறாக நினைத்தேன். பக்தி ஆசை. உன் அரவணைப்பு ஒரு கூண்டு போல இருந்தது. காதல் வேடமிட்டு. நான் விரைவில் அறிந்திருக்க வேண்டும். அறிகுறிகள் அமைதியாக இருந்தன, ஆனால் நிலையானது. நான் சிவப்பு நிறத்தை பார்த்தேன், அதை பேரார்வம் என்று அழைத்தேன். நீங்கள் வாக்குறுதிகளை கிசுகிசுத்தீர்கள், நான் அவற்றை உயிர்நாடிகள் போல பற்றிக்கொண்டேன். ஆனால் உண்மை என்றென்றும் மறையாது, அது எரிவதற்கு ஒரு வழியைக் கண்டுபிடிக்கிறது. நேசித்து போய் சொன்னேன், இரண்டையும் ஒரே உதடுகளால் செய்தீர்கள், எனக்கு முக்கியம்னு சொன்னேன். நீங்கள் வழிதவறிச் சென்றபோது நான் உன்னுடைய விசுவாச மாயையாக யூத்தேன். நீ சொன்ன ஒரு கதை இன்னொருவரை வாழும்போது. நீங்கள் கடன் வாங்கி உடைத்த இதயம் நீ துண்டுகளை கேட்டாய், மெதுவாக, நீங்க அவங்களை முழுசா திருப்பிக் கொடுக்கிற மாதிரி. ஆனால் காதல் கடன் அல்ல, நீங்கள் கவனமாக இருக்கவில்லை. நீ என்னை துண்டுகளை பிடித்துக் கொண்டு விட்டுவிட்டாய். ஒரு காலத்தில் அழகாக இருந்த ஒன்று. உங்கள் விடைபெறுதல் ஏற்கனவே எழுதப்பட்டது. நீ உன் உடலுடன் தங்கினாய். உன் ஆன்மா பிரிந்து நீண்ட நாட்களுக்குப் பிறகு. நான் ஒரு வாயில் முத்தமிட்டேன். அது ஏற்கனவே என்னுடையதை மறந்துவிட்டது. உன் மௌனத்தால் விடை பெற்றாய், உங்கள் வார்த்தைகள் வருவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே. ஒரு கிசுகிசுப்பில் காட்டிக் கொடுக்கப்பட்டது. அது ஒரு கூச்சல் இல்லை. அது ஒரு அமைதியா இருந்தது. ஒரு பார்வை மிக நீண்டது. ஒரு பெயர் மிக மென்மையாகச் சொல்லப்பட்டது. துரோகம் சத்தமாக இல்லை, ஆனால் அது உடைந்தது. எல்லாம் ஒன்றே. நீ என் கண்ணைப் பார்த்து பொய் சொன்னாய், அது கலைநயமிக்கதாக இருந்தது. நீ என் பார்வையைப் பிடித்த விதம், காதல் இன்னும் அங்கே வாழ முடியும் போல. ஆனால் உன் கண்கள் வெறும் கண்ணாடிகள்தான், எனக்குத் தேவை என்று நீங்கள் நினைத்ததைப் பிரதிபலிக்கிறது. உண்மைக்கு ஒருபோதும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. வேறொரு பெயரால் விடைபெறுதல் நீங்க சொல்லல. நீ அப்படியே வழி தவறிவிட்டாய். மாறிய பழக்கவழக்கங்கள், ஆர்வமின்மை. உன் போனை என் கையை விட அருகில் பிடித்தேன். நீங்க அதை பிசி அன்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு ஒரு விடைபெறுதல் தெரியும். நான் அதை உணரும்போது. மன்னிப்பு ஒருபோதும் அர்த்தமல்ல. நீ கடன் வாங்கி உடைத்த இதயம் vs நீ அணிந்திருந்த அனைத்து பொய்களும் முடிவு.